இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். Ch.Bell தமிழ் ஸ்டோரிஸ் பகுதி 215. நமது வீடியோவில் அறிஞர் அண்ணா பற்றியும் இறைமகன் இயேசுவை பற்றியும் சொல்ல இருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் பிடிக்கும். தவறாது ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது வரலாற்று பாடப்பகுதியாகவும் உள்ளது. ஆகவே தேர்வாணையத்தில் பல கேள்விகளை கேட்கும்போது இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இயேசு கூறுகிறார், நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளையை கொடுக்கிறேன், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள் என்று சொல்கிறார். அதே வேளையில் பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என்று. இறைமகன் இயேசு யாரையெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அண்ணா எந்த சமய கோட்பாடுகளுக்கும் சார்ந்தவராக இல்லை. அவர் கூறுவது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாடு. கடவுள் ஒன்று, மனித நேயமும் ஒன்று. ஏழைகளுக்கு நீ ஏதாவது கொடுத்தால் கட்டாயம் இறைவனுக்கு போய் சேர்ந்துவிடும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற அவரது கோட்பாடை பொன்மொழியாக சொன்னார். மேலும் சில பொன்மொழிகளை பற்றி சொல்வோம். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், இல்லையென்றால் கடமையை நிறைவேற்ற முடியாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற நல்ல பண்புகளை பின்பற்ற வேண்டும். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. கத்தியை தீட்டாதே, உன் புத்தியை தீட்டு. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்று சொல்கிறார். அவர் ஒரு நேர்காணலில், நான் எப்பொழுதுமே கடவுளிடம் உண்மையான நம்பிக்கையுடன் வாதாடுபவர் என்றார். பேரறிஞர் அண்ணா மூட நம்பிக்கை மற்றும் சமய சுரண்டல்களையும் பலமாக சாடினார். ஆனால் என்றுமே அவற்றின் சமூக தத்துவங்களில் தலையிட்டு எதிர்த்ததில்லை. மக்கள் பேராதரவை பெற்றிருந்தும் 2 ஆண்டுகள் மட்டுமே பதவியில் அவர் இருக்க முடிந்தது. அவர் செய்த சீர்திருத்தங்கள் சிலவற்றை பற்றி பார்ப்போம். அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்தால் ஒருபடி அரிசி ₹1 விற்கப்படும் என்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். அண்ணா ஆட்சிக்கு வரும்போது அனைத்து பொருள்களுமே மிக மிக அதிகமான விலையில் விற்கப்பட்டு கொண்டிருந்தது. அன்றைய நாட்களில் ஒருபடி அரிசி ₹8 முதல் 10 வரை விற்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அண்ணா ஆட்சிக்கு வந்த அடுத்த கணமே அனைத்து மாவட்டங்களிலும் ஒருபடி அரிசி ₹3 விற்பனை செய்யப்பட்டது. மக்களின் முக்கிய தேவையான அரிசி விலை குறைந்ததால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மற்ற அனைத்து பொருட்களின் விலையும், அதாவது எண்ணெய், கருப்பட்டி, சீனி மற்றும் பருப்பு வகைகள் மளமளவென்று சரிந்தது. எங்கெல்லாம் பதுக்கல்காரர்கள் இருந்தார்களோ அவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பதுக்கி வைத்திருந்த பதுக்கல் பேர்வழிகள் தண்டனைக்கு உட்பட்டார்கள். பதுக்கல்காரர்கள் பல ₹1000 இழப்புகளை சந்தித்தார்கள். அன்றைய நாட்களில் நிதி பற்றாக்குறையின் காரணமாக அறிஞர் அண்ணா தான் சொன்னபடி சென்னை நகருக்கு மட்டுமே ஒருபடி அரிசி வழங்கினார். முக்கியமான இன்னொரு காரியம் அவர் காலத்தில் நடந்தது. மக்கள் பயணமாகும் பஸ்கள் பெரும்பாலும் அன்றைய நாட்களில் தனியார் வசம் இருந்தது. பஸ்களில் பயணம் செய்ய இருப்போரிடமிருந்து அதிக பயண கட்டணம் நாளுக்கு நாள் விலை ஏற்றி விற்கப்பட்டது. அவர்களுக்கு பிரியப்பட்டவர்களுக்கு மட்டும் இடத்தை ஒதுக்கி வைத்திருப்பார்கள். வாடிக்கையாய் இருந்தது. இது ஏழை எளிய மக்களுக்கு சிரமமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் அண்ணா அரசாணை ஒன்றை வெளியிட்டார். அனைத்து பஸ்களையும் தேசியமயமாக்குதல் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
எவ்வாறு இதை செய்ய முடியும் என்று பலரும் யோசித்தனர். அப்போது அண்ணா சொன்னார், நான் உங்கள் பஸ்ஸை கைப்பற்ற மாட்டேன், பஸ் ரூட்டை மட்டும் எடுத்துக்கொள்வேன் என்றார். பஸ் உரிமையாளர்களுக்கு இத்தனை கிலோமீட்டர் வரை அனுமதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கொள்ளை லாபம் அடித்து கொண்டிருந்த பல பஸ் கம்பெனிகள் தாங்கள் வைத்திருந்த பஸ்களை அரசாங்கத்திடமே ஒப்படைத்துவிட்டது. இதனால் மக்கள் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. அன்றைய நாட்களில் பெரும்பாலோர் சைக்கிளில் மட்டுமே பயணம் செய்ய முடியும். அந்த வசதி தான் இருந்தது. ஒரு சில வேளைகளில் அவசரத்தின் நிமித்தம் 2 பேர்கள் ஒரு சைக்கிளில் சவாரி செய்து போவது உண்டு. அப்போது அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு தண்டனை கொடுப்பது வழக்கமாயிருந்தது. இரவு நேரங்களில் விளக்கு இல்லாமலும் சைக்கிள் போகும், அதுவும் பிடிபட்டது. அறிஞர் அண்ணா, இது ஏழை எளிய மக்களின் குற்றம் அல்ல, நாம் தான் குற்றம் செய்துள்ளோம். அவர்களுக்கு போதிய வசதி செய்து கொடுத்திருப்போமானால் இப்படி நடக்குமா? தண்டனைகளை ரத்து செய்ய உத்தரவிட்டார். பலருக்கும் ஆச்சரியத்தை தந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் அவர்கள் விருப்பத்துடன் கேட்டு மகிழ்ந்த சினிமா பாடல்களுக்காக வாங்கிய வானொலி பெட்டிகளுக்கு லைசன்ஸ் கட்டாயமாகப்பட்டிருந்திருந்தது. மாதாந்திர கட்டணம் நகராட்சியில் கட்டத் தவறிய வீடுகள் தேடி வந்து அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டணம் தேவையில்லை என்று சொல்லி அதை உடனடியாக நிறுத்திவிட்டார் அண்ணா. இந்த அளவுக்கு மக்கள் மேல் அதிக கவனம் செலுத்தியதால் அவருடைய இறுதி சடங்கிற்கு அடக்கத்திற்கு 1,50,00,000 பேர் கலந்து கொண்டதாக சரித்திரம் கூறுகிறது. அதாவது கின்னஸ் ரெக்கார்டில் அவர் பெயர் எழுதப்பட்டது. அவர் இறந்ததும் அடக்கத்திற்கும் மரியாதை செலுத்துவதற்கும் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் கூட்டமாய் பயணம் செய்தார்கள். ஆனால் பலர் விபத்துக்குள்ளாயினர். ரயில் பெட்டியின் மேற்கூரையிலும் தொங்கிக் கொண்டும் நெருக்கி அடித்து கொண்டும் வந்த பலரின் உடல் அன்றைய தினம் விபத்துக்கு உட்பட்டது. சமுதாய சீர்திருத்தங்களுக்கு அதிமுக்கியத்துவம் கொடுத்து பேரும் புகழும் அடைந்தார் பேரறிஞர் அண்ணா. 2 ஆண்டுகள் மட்டும் முதல்வர் பணியில் இருந்தவர் முதல்வர் பதவியில் இருந்து எண்ணில் அடங்கா மக்கள் உள்ளங்களில் குடிகொண்டார். அவர் ஏழைகளின் துயரை துடைப்பதில் மிக கவனமாயிருந்தார். அறிஞர் அண்ணா சமுதாயத்தில் புரையோடி இருந்த மூட நம்பிக்கைகளை போக்கவும் சமூக சீர்திருத்த கருத்துக்களை விதைத்தும் தனித்துவமான அடையாளத்தை பெற்றார். அறிஞர் அண்ணா தலைமையில் ஆட்சியில் அமர்ந்ததும் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் 14 ஜனவரி 1969 உத்தரவு விடப்பட்டது. 23 ஜனவரி 1968 முதல் இருமொழிக் கொள்கை பின்பற்றப்பட்டது. இதன்படி தாய்மொழியுடன் ஆங்கிலம் அல்லது இந்திய மொழி அல்லாத ஒன்றை படிக்க வழிவகை செய்தது. இயேசு எளிய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று கூறுகிறார். இயேசு, நான் உங்களில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள் என்றார். இதனை லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 24 முதல் வாசித்தோமானால், ஒரு திருச்சட்ட அறிஞர் ஒருவர் வந்து அவரை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு இயேசு திருச்சட்ட நூல் என்ன சொல்கிறது என்று கேட்கிறார். அவர் ஒரு திருச்சட்ட அறிஞர் என்று இருப்பதால் அவரை சோதிக்கும் நோக்குடன் இந்த கேள்வியை கேட்கிறார். இது இயேசுவுக்கு தெரியும். அதனால் திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது என்று அவரிடம், நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார்.
அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உன் அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்போது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் 2 தனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்து கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு அந்த திருச்சட்ட அறிஞரிடம் கேட்டார். அவரோ, அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்று பதில் கொடுத்தார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்றார். பைபிளில் 2 முக்கிய கோட்பாடுகள் உள்ளன. ஒன்று கடவுளை நேசிப்பது, மற்றொன்று மக்களை நேசிப்பது. ஜெபிப்போமாக. இறைவா, இன்றைய நாளில் நாங்கள் கேட்ட அத்தனை காரியங்களையும் எங்கள் மனதில் உறுதியாக இருத்தி எங்கள் வாழ்க்கையை முடிவை அன்பு செய்து வாழ்வதாக முடிவு எடுத்துக்கொள்கிறோம். எங்களுக்கு உமது அருளையும் ஆசிரையும் அளித்தருளும். ஆமென்.